Hi Don's family. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க போறோம். டெய்லி நாங்க போடுற எல்லா வீடியோஸும் இன்ட்ரெஸ்டிங் தான். சோ இன்னைக்கு என்னன்னா ஒரு முக்கியமான கிச்சன் நியூசன்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். அந்த கிச்சன் நியூசன்ஸை எப்படி எல்லாம் பிரிவென்ட் பண்ணலாம்னு நம்ம பார்க்க போறோம். கிச்சன்னாலே நிறைய பிரச்சனை வரும். சோ இப்போ நம்ம ஒரு பிரச்சனை பத்தி தான் நம்ம டார்கெட் பண்ணி பேச போறோம். இந்த நியூசன்ஸ் மாவுல நிறையவே நடக்கும். மாவுனா இட்லி மாவு கிடையாது, ட்ரை மாவு சொல்றேன். லைக் கார்ன்ஃபிளவர், அரிசி மாவு, மைதா எக்ஸெட்ரா. சோ என்ன நியூசன்ஸ்னா இந்த பூச்சி பிடிக்கிறது. மாவுல ஈஸியா பூச்சி பிடிக்கும். ஏன்னா ஒண்ணு நம்ம ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ண மாட்டோம். அந்த மாவு பேக்கெட்டே நம்ம சுத்தி வச்சு கிளிப் போட்டு ஒரு ஷெல்ஃப்ல வச்சிருவோம். அப்படிதானே? அப்படி பண்ணவே கூடாது. சோ என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா இந்த பூச்சி பிடிக்காம இருக்கும்னு நான் இப்போ சொல்ல போறேன். மோர் ஓவர் இந்த மாவெல்லாம் நம்ம டேபிள் ஸ்பூன் கணக்குல யூஸ் பண்றதுனால அது சீக்கிரமாவும் காலி ஆகாது. அதனாலேயே நம்மளுக்கு ஈஸியா பூச்சி பிடிக்குது. எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இன்னும் எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் அவர் சேனல். மாவுல பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்கு 2 ஸ்டெப் இருக்குன்னு சொன்னேன். அதுல தேவையான ஒரு பொருள் என்னன்னா ஃப்ரிட்ஜ். நம்பர் 1, நம்ம ஸ்டோர் பண்ற கண்டெய்னர்ஸ் கரெக்டா செலக்ட் பண்ணணும். நான் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரை தான் வச்சிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜ் உங்ககிட்ட பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா நீங்க கிளாஸ் கண்டெய்னர்ஸும் சூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நார்மல் டப்பர் வேர் அது கூட யூஸ் பண்ணலாம். நான் ரொம்ப நார்மல் பிளாஸ்டிக் டப்பா தான் யூஸ் பண்றேன். இதுதான் அந்த பிளாஸ்டிக் டப்பா. இந்த கண்டெய்னர்ல இப்போ என்கிட்ட ரைஸ் அரிசி மாவு போட்டு வச்சிருக்கேன். நீங்க பேக்கெட் வாங்குறீங்கன்னா அதை இந்த கண்டெய்னர்ல ஃபில் பண்ணிட்டு அண்ட் நல்லா டைட்டா ஏர் போகாத அளவுக்கு நல்லா டைட்டா மூடிட்டு மேல லேபிள் பண்ணிடுங்க. அதோட எக்ஸ்பைரி டேட் முக்கியமா எழுதுங்க. பிகாஸ் நம்ம நிறைய நாள் ஸ்டோர் பண்றதுனால இது ஒரு 7 months கழிச்சு எடுத்து நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த ப்ராடக்ட் எக்ஸ்பைரி ஆயிருக்கும். சோ நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஜார்ஸ்ல ஸ்டோர் பண்றீங்கன்னா அதோட எக்ஸ்பைரி டேட் கண்டிப்பா எழுதியே ஆகணும். ஃப்ரிட்ஜ்குள்ள எந்த இடத்துல வைக்கணும்னா ஃப்ரீசர்ல தான் வைக்கணும். ஓகேவா? இந்த ஷெல்ஃப் ஃபுல்லா என்னோட பேக்கிங் ப்ராடக்ட்ஸ், இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், ஈஸ்ட் and chocolate, cocoa powder, chocolate sprinkles, choco chips, all chocolates எல்லாமே இங்க இருக்கும். அண்ட் இது பாத்தீங்கன்னா என்னோட ஒரு வீடியோல பாத்திருப்பீங்க கார்லிக் பவுடர். இது ரொம்பவே சூப்பர் ஃபிளேவர் தரும். இந்த கார்லிக் பவுடர் வச்சு ஒரு 1 minute ஸ்நாக் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்க பாக்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். ஸோ டூ செக் இட் அவுட். இது காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். இந்த ரெட் சில்லி அதிகமா யூஸ் பண்ண மாட்டோம். இது கலருக்கு தான் அண்ட் நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால நான் உள்ள வச்சிருக்கேன். இந்த ரேக் ரொம்ப தின்னா இருக்கு, அதாவது திக்னஸ் கம்மியா இருக்கிறதுனால அப்படியே நான் பாக்ஸோட வாங்கினதை அப்படியே வச்சிட்டேன். இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே டப்பாவா இருக்கும் பாருங்க. நீங்க குட்டி குட்டி டப்பாவை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது பாத்தீங்கன்னா அரிசி மாவு. இவர் மைதா அண்ட் இவர் கடலை மாவு. இவர் இதுக்குள்ள ஒயிட் சாக்லேட், டார்க் சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கு. பேக்கிங் ப்ராடக்ட். இவர் கார்ன்ஃபிளவர் எழுதி வச்சிருக்கேன். ஸோ இந்த டப்பால கார்ன், இந்த டப்பா ஐஸ்கிரீம் டப்பால வால்நட், இந்த அருண் ஐஸ்கிரீம் டப்பால திராட்சை இருக்கு. இது முந்திரி. இது 2 சாக்லேட், பேக்கிங்க்கு யூஸ் பண்றது சாக்லேட். இது காம்பவுண்ட் சாக்லேட் சொல்லுவாங்க, நல்லா இருக்கும், ரொம்ப சீப் கூட. இது மொத்தமாவே 150 rupees தான். இவர் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க, தேங்காய் 2 வாரம் ஆகுது, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. அவ்வளவுதான், இதோட முடிஞ்சிடும். ஒரு 2-3 days கழிச்சு மறுபடியும் ஒண்ணு வாங்கி நல்லா உடைச்சு இதுல ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். 2 weeks வரும். இல்லைன்னா நார்மலா நம்மளுக்கு 1 week தானே வரும். இது யாருன்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன். பிகாஸ் ஒரு வீடியோ பிளான் பண்ணி வச்சிருக்கேன் இவரை வச்சு. நான் அப்புறமா சொல்றேன். சோ இந்த மாதிரி உங்க மாவெல்லாம் ஸ்டோர் பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பிகாஸ் அதை நம்ம ஃப்ரீஸ் பண்ணிடும். ஃப்ரீஸ் பண்ணா பாக்டீரியல் growth லாக் ஆயிடும், பாக்டீரியாவை க்ரோ பண்ண விடாது. சோ நீங்களும் இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா டூ சப்ஸ்கிரைப் அவர் சேனல். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.